வெல்கம் டு சிம்பிளி ஷென்பா. இன்றைக்கி வந்து நம்ம கோல்டுக்கான ஒரு சிறப்பு தாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா பைனாப்பிள் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த சிறப்பு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்லைஸ் பைனாப்பிள் இருந்தால் போதுங்க. நல்லா பழுத்ததாக எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக கொஞ்சமாக அதை அரைகிற அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். பைனாப்பிள் ஜூஸ் எடுத்தாச்சுங்க. நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றி அடிக்க வேண்டாம். இது கூட பார்த்திங்கன்னா நம்ம 1 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா இது கூட 1 ஸ்பூன் அளவு சுத்தமான தேன் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. பைனாப்பிள் ஜூஸ், அப்புறம் பெப்பர், அப்புறம் ஹனி. நேச்சராகவே பார்த்திங்கன்னா பைனாப்பிள் வந்து கோல்டுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. இப்போ வந்து அது கூட நம்ம பெப்பரும் ஹனியும் சேர்த்துருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா கோல்டுக்கு நல்லாவே ரிலீஃப் கொடுக்கும். இந்த மூணையுமே மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லாவே எஃபெக்டிவாக இருக்குங்க. கோல்டு சீக்கிரமாகவே ரிலீஃப் ஆகும். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம காலையில் சாயந்தரம் 2 வேளை கொடுக்கலாம். கஷாயம் அதெல்லாம் கொடுக்கும்போது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கசப்பாக இருக்குன்னு. இது நல்லாவே இனிப்பாக இருக்குது. நம்ம தேனும் சேர்த்துருக்கோம். பைனாப்பிளும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. இந்த சிறப்பு பார்த்திங்கன்னா காலையில் சாயந்தரம் 2 வேளை கொடுக்கலாங்க. 3 நாள் தொடர்ச்சியாக கொடுக்கலாம். இது கோல்டு பிடிச்சவங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. கோல்டு வரத்துக்கு முன்னாடி குழந்தைகளுக்கு இந்த மழை காலத்துலலாம் நம்ம கொடுக்கலாம். இம்யூனிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு சிம்பிளி ஷென்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.